ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராச்சும் மால்தீவ்ஸ் வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் இதுதான். மாலே கேபிட்டல் சிட்டியில் போலீஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பிரம்மாண்டமாக அவங்க மால்தீவ்ஸோட ஃப்ளாகை வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளாகுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பார்க் மாதிரி இருக்குது. அதில் நீங்கள் ஆயிரக்கணக்கான புறாக்களை பார்க்கலாம். ஈவினிங் டைமில் நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான புறாக்கள் எப்போவுமே அங்கே இருக்கும். அந்த புறாக்கள் அங்கேருந்து விளையாடுறதை பார்க்குறதுக்கே அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். கண்ணுக்கு அவ்வளோ குளிமையாக இருக்கும். ஃபாரினர்ஸ், நம்ம ஊர் மக்கள் எல்லாமே இங்கே நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி ஈவினிங் டைம் ஆனால் இந்த இடத்துல வந்து அவங்க இந்த புறாக்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு அரிசி இதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுங்கள். இதுதான் மெயினான ஸ்பாட்டு மாலே ஏரியாவில். ஐலேண்டில் எல்லாம் இது மாதிரி நிறைய புறாக்களை ஒன்று சேர்ந்து பார்க்க முடியாது. புறாக்களே பார்க்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இது எல்லாம் சேர்த்து மாலையில் மொத்தமாக இருக்குது. அது பறந்து போய் அந்த மரத்தில் உட்கார அழகே தனி அழகாக இருக்கும். அதுவும் கும்பலாக தான் பறக்கும். நம்ம சந்தானம் சொல்கிற மாதிரி கும்பலிங்காக தான் பறக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக மால்தீவ்ஸ் வந்தீங்கன்னா மாலே வாங்க, வந்து இந்த இடத்த கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போங்க. இந்த ஃபாரினர்ஸ் நடந்து போகிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த புறாக்கள் கூட விளையாடிட்டு பாருங்கள் பறந்து போகிற அழகை. இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை அடுத்து நான் சந்திக்கிறேன். சரியா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா 72% மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்காங்க. வீடியோ பார்க்கும்போது அப்படியே அந்த பட்டன் அமைக்கி விட்ருங்க, பெல் ஐக்கானையும் அமைக்கி விட்ருங்க. சரியா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை, see you, take care.